வணக்கம். நம்ம ஊரு சமையல். நம்ம ஊரு சமையல்ல நாம இன்னைக்கு சளி இருமல்லாம் போக்குற மாதிரி வீட்டிலேயே சூப்பரான ஈஸியான வெற்றிலை கசாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்கிறேன். சின்ன துண்டு சுக்கு எடுத்திருக்கேன். சுக்கு இல்லாதட்டா இஞ்சி கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த 3ஐயும் போட்டு நல்லா 1 2 இடிக்கிற மாதிரி நம்ம இடிச்சிருக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவை 2 வெத்தலை எடுத்திருக்கிறேன். 2 வெத்தலை எடுத்து அந்த மேல இருக்க காம்புலாம் நம்ம எடுத்துடலாம். இது எப்படி எடுக்கணும் பார்த்தீங்கன்னா, வெத்தலை இந்த மாதிரி மடக்கி பின்பக்கமா இப்படி காம்பு பிடிச்சி எடுத்தீங்கன்னா நரம்போட சேர்த்து இந்த காம்பு வந்துடும். இது நமக்கு தேவையில்லை. அடிப்பகுதியும் லைட்டா வெத்தலையில நம்ம கிள்ளி எடுத்து அதையும் போட்டுடலாம். அதுவும் தேவையில்லை. அவ்வளவுதான். 2 வெத்தலையுமே நம்ம மேல இருக்க காம்பையும் அடியில இருக்க பகுதியும் கொஞ்சமா எடுத்துட்டு இந்த 2 வெத்தலையை சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை கைட்டு பிச்சு வச்சாலும் ஓகே தான். நான் அந்த அளவுக்கு பிச்சு வச்சுட்டேன். நம்ம இடிச்சோம்ல, அது கூடவே இதையும் போட்டு 1 2 இடிச்சிடலாம். ரொம்ப மையாலாம் இடிக்காண்டாம். லைட்டா 1 2 இடிச்சு அதை நான் ஒரு தட்டுல தட்டுறேன். பாருங்க, இந்த அளவு தான் இடிச்சிருக்கிறேன். நான் ஒரு பாத்திரத்துல 3 கப் அளவு தண்ணி எடுக்கிறேன். நல்லா அடுப்புல வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம இடிச்சதை அப்படியே அதில் சேர்த்துடலாம். மிளகு, ஜீரகம், சுக்கு, வெத்தலை சேர்த்தாச்சு. இது போக துளசி, கற்பூரவள்ளி இலை இருந்தால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரெஷ்ஷாக இல்லை, இந்த மாதிரி கடையில் வாங்குற பாக்கெட்டு இலையை காய வச்சு பொடி பண்ணி வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி தான் இருந்தது. அதுல இருந்து கொஞ்சமா துளசி இலை பொடி, கற்பூரவள்ளி இலை பொடி, இது 2ஐயும் நான் அதில் சேர்த்துடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இது கூட கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துறேன். இது அடுப்பில் தான் வச்சுட்டு இப்போ நல்லா கொதிக்கணும். நல்லாவே கொதிக்கணும். கருப்பட்டி சேர்க்கணும் ஆசைப்படுறவங்க இப்போ சேர்த்துக்கலாம். நான் தேன் தான் சேர்க்க போறேன். பாருங்க, இந்த அளவு கொதிச்சிச்சு. நம்ம இப்போ இறக்கிடலாம். எந்த அளவுக்கு கம்மியா இருக்குன்னா, நான் 2 கப் அளவுக்கு தண்ணி கம்மியான மாதிரி எடுத்திருக்கேன். இன்னும் 1 1/2 கப் அளவுக்கு தண்ணி கம்மியாயும் எடுக்கலாம். அதுவும் ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம 3 கப் வச்சிருக்கோம். அது பாதிக்கு பாதியா குறைஞ்சா நல்லா இருக்கும். நான் 2 கப் வர்ற மாதிரி தண்ணி கொதிச்சு வத்திருக்கு. அந்த அளவு இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை நம்ம ஒரு டம்ளர்ல ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ 2 கப் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை பனக்கற்கண்டு சேர்க்கிறவங்க சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லதுதான். இது சளி, இருமல், கபன்னு சொல்லுவாங்களே, எல்லாத்துக்குமே இது கேட்கும். இது குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். எந்த வித சைடு எஃபெக்டும் வராது. வெத்தலை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் இதுல தேன் சேர்க்கிறேன். 1 ஸ்பூன் சேர்க்கிறேன். தேவைப்படுறவங்க 2 ஸ்பூன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கலக்கிட்டு நம்ம குடிச்சிடலாம். சிலர் தேன் சேர்க்காம அப்படியே கூட குடிக்கிறவங்களும் இருக்காங்க. சிலர் பனக்கற்கண்டு சேர்த்துக்குவாங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை சேர்த்துக்குவாங்க. இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாவே நம்ம கொடுக்கலாம். சின்ன டம்ளர் வச்சுக்கலாம். இதுல ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தாலே போதும். சளியெல்லாம் ஓடி போயிடும். இந்த கசாயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் குடிச்சு பாருங்க. இருமல், சளி, தொல்லை எல்லாம் போயிடும். நம்ம தூதுவளை கசாயம், இந்த மாதிரி நிறைய கசாயம் எல்லாம் இருக்குது. சுக்காஃபி இருக்குது, மிளகு பால், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க உங்களுக்கு சளி மாதிரி ஃபீல் பண்ணா நீங்க அப்ப மாதிரி எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதையும் நீங்க செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.